ஹலோ ஆல், வெல்கம் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஃபர்ஸ்ட் பேக்கிங் ஆர்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஆர்டர் எனக்கு எப்படி கிடச்சிது, இந்த ஆர்டரை நான் எப்படி ஹேண்டில் பண்ணேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்லியிருக்கேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 1/2 kg கேக் பண்ணுறதுக்கு என்ன மெஷர்மெண்ட் வேணும்னு சொல்லிட்டு நான் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸ்பாஞ்ச் எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் பண்ணணும், விப்பிங் க்ரீம் எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் பண்ணணும்னு கூட நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மாம் டாட்டர் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அன்றைக்கி மார்னிங் ஆக்சுவலி நான் என்ன பிளான் பண்ணி வச்சுருந்தேன்னா, நான் வென்மார்ட்டில் வந்து ஆல்ரெடி நான் வந்து பேக்கிங்க்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எசென்ஷியல்ஸ் எல்லாமே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் அது எதுவுமே வந்து நான் இன்னும் ஆர்கனைஸே பண்ணல. எனக்கு எங்கே ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிவிட்டு ஐடியா சுத்தமாக இல்லை. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, ஓடிஜி வாங்கியிருந்த பாக்ஸ்லேயே வந்து எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அன்றைக்கி வந்து நான் அந்த ஆர்கனைசிங் ஒர்க் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ மார்னிங் ஒரு 10 o'clock போல் எனக்கு ஒரு கால் வந்திருந்தது. ஆக்சுவலி இவங்க பார்த்தீங்கன்னா என்னோடய கொலீக். நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது என்னோடய டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து கால் வந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணால், அவங்க வந்து ஒரு சின்ன செலிப்ரேஷன் இருக்குது, அவங்க ஒர்க் பண்ணுற பிளேஸில் ஒரு சின்ன செலிப்ரேஷன் இருக்குது, எனக்கு வந்து ஒரு 1/2 kg பட்டர்ஸ்காட்ச் கேக் பண்ணித்தா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து பண்ணி தரியான்னு கேட்கல, கண்டிப்பாக நீ தான் பண்ணி தந்தாகணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி அந்த கால் வந்து எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்ததோ அவ்வளோவும் எனக்கு நர்வஸாக இருந்தது. ஏன்னா வந்து நான் இது வரைக்கும் யார்கிட்டையுமே வந்து நான் ஆர்டர் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நான் அஃபிஷியலாக யாருக்குமே வந்து இன்ஃபார்ம் பண்ணலை. பட் அவங்களே வந்து நமக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லவுடனே, இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் ஆர்டர். ஆப்வியஸ்லி எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எவ்வளோ ஹாப்பியாக இருந்தனோ எனக்கு அவ்வளோ நர்வஸாக இருந்தது. ஏன்னா இது வரைக்குமே நான் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணலை. கிளாஸ் போயிட்டு வந்ததோடு சரி, நான் இது வரைக்கும் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ மேம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணும்போது, இல்லை ஹேமா நீ பண்ணித்தா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து வச்சுட்டாங்க. நான் ஈவினிங் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு 10 minutes கூட யோசிக்கல. நான் உடனே வந்து சரி நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு 1/2 kg பட்டர்ஸ்காட்ச்க்கு என்னெல்லாம் தேவைப்படும்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஒரு நோட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி பட்டர்ஸ்காட்ச் கேக் வந்து என்னோடய தம்பி வந்து May 10 கிட்ட வந்து பண்ணித்தர சொல்லி கேட்டிருந்தான். ஸோ அதனால தான் நான் வென்மார்ட் போயிருக்கும்போது நான் வந்து பட்டர்ஸ்காட்ச் கேக்குக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இந்த மாதிரி ஆல் ஆஃப் த சடன் ஒரு ஆர்டர் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் ஆர்டர், அதுவும் நம்ம எந்த பிளானுமே பண்ணலை, நமக்கு சடனாக வந்திருக்கு, நம்ம பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஸோ இப்போ பேக் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் திங்ஸ் தேவைப்படுமோ அதெல்லாம் மட்டும் அன்பேக் பண்ணி நான் டேபிளில் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இன்னும் எதுவுமே வாஷ் பண்ணலை. ஸோ என்னென்ன திங்ஸ் வேணுமோன்னு சொல்லிவிட்டு அதை மட்டும் எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் வந்து அது வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்பாஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஸ்பாஞ்ச் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ 1/2 kg கேக்குக்கு நான் என்ன மெஷர்மெண்ட்டில் பண்ணியிருந்தேன்னா, ஸ்பாஞ்ச் பார்த்திங்கன்னா ஒரு 250 கிராம் மெஷர்மெண்ட்டில் பண்ணியிருந்தேன். அண்ட் விப்பிங் க்ரீம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 125லேருந்து 150 கிட்ட தேவைப்பட்டது. அண்ட் ஃப்ளேவர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 40 கிராம் கிட்ட ஆச்சு. அண்ட் சுகர் சிரப் பார்த்திங்கன்னா ஒரு 40 கிராம். ஸோ இது எல்லாமே வந்து எனக்கு 1/2 kg கேக்குக்கு மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ 250 கிராம் வெண்ணிலா ஸ்பாஞ்சுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 2 எக் எடுத்திருந்தேன். அண்ட் 75 கிராம் மைதா எடுத்திருந்தேன், 85 கிராம் சுகர், அண்ட் 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 25 ml ஆயில், 25 ml மில்க், அண்ட் 1 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் தான் எனக்கு தேவைப்பட்டது. ஸோ ஒரு பவுலில் வந்து 2 முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கிட்டேன். ஸோ வந்து முட்டையை பீட் பண்ணும்போதே நான் வந்து 85 கிராம் சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிகிட்டே வந்தேன். இப்போ எக்கோட வால்யூம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ட்ரிபிள் ஆகிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் வந்து மெஷர் பண்ணி வச்சுருந்த ஆயில் அப்புறம் மில்க் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கிட்டேன். ஸோ எக் வந்து இப்போ நல்லா ஒரு ஃபோமி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மெஷர் பண்ணி வச்சுருந்த மைதா, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இது எல்லாமே வந்து ஜலிச்சு சேர்த்து நம்ம வந்து ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஓவர் பீட் பண்ணக்கூடாது. பீட்டர் யூஸ் பண்ணுறது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்பேச்சுலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணும்னா 1 ஸ்பீடில் வச்சு ஒரே ஒரு வாட்டி மட்டும் பீட்டர் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து ஒன்றா கம்பைன் ஆகிறதுக்கு.
ஸோ இதில் வந்து நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், அப்புறம் வந்து ஃபியூ ட்ராப்ஸ் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம எக் ஆட் பண்ணியிருக்கனால அந்த எக் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஃபியூ ட்ராப்ஸ் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் வந்து எக் ஸ்மெல் வர மாதிரி இருக்குன்னா நீங்கள் இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணலாம். வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணும்போது ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அந்த எக்கோட ஸ்மெல் வந்து வராது. ஸோ ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பீட்டரில் 1 ஸ்பீடில் ஒரு வாட்டி பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 5 இன்ச் கேக் பேனில் வந்து நான் ஆல்ரெடி பட்டர் ஷீட் போட்டு செட் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து நம்ம இந்த பேட்டரை சேர்த்து இப்போ வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி அவன் பார்த்திங்கன்னா 180 டிகிரியில் 10 மினிட்ஸ்க்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு 25 to 30 மினிட்ஸ் கிட்ட 180 டிகிரிலேயே நம்ம வந்து வெனிலா ஸ்பாஞ்ச் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மார்னிங் பார்த்திங்கன்னா கேக் டெக்கரேஷன் பற்றி எதுவுமே வந்து நான் டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஸ்பாஞ்ச் ரெடி பண்ணிவிட்டு சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு நம்ம கால் பண்ணி கேட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் கால் பண்ணியிருந்தேன். அவங்கக்கிட்ட ஏதாச்சும் ரெஃபரன்ஸ் பிக்சர் இருக்கா, அவங்களுக்கு எந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வேணும், எந்த செலிப்ரேஷன் எதுவுமே நான் கேட்கவே இல்லை. சரி அதுக்கப்புறம் கால் பண்ணால் அவங்க வந்து சிம்பிளாக ஏதாச்சும் பண்ணித்தாடா, நேம் எதுவுமே எழுத வேண்டாம், டெக்கரேஷன் மட்டும் பண்ணித்தான், ஏன்னா இது வந்து பர்டிகுலராக எதுக்குமே இல்லை, எங்கள் டீம் வரைக்கும் வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்க என்ன தான் வேணான்னு சொல்லிட்டாலும் இது நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆர்டர்ன்றனால நான் வந்து சரி ஒயிட் சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி இந்த மாதிரி மோல்டில் ஊற்றி செட் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து கேக்கோட கலருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகணும்னு சொல்லிவிட்டு அதில் வந்து 2 ட்ராப்ஸ் வந்து எல்லோ ஜெல் கலர் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ சாக்லேட் வந்து ஃப்ரீசரில் வச்சாச்சு, கொஞ்சம் நேரம் செட் ஆகட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்குள்ளே வந்து நமக்கு வெண்ணிலா ஸ்பாஞ்சும் ரெடி ஆகிடுச்சு. வெண்ணிலா ஸ்பாஞ்ச் வந்து பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கான்னு சொல்லிவிட்டு ஸ்டிக் ஒன்று வந்து இன்சர்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அழகாக ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக பேக் ஆகிருந்தது. எனக்கு கிளாஸில் வந்து இன்னொரு ட்ரிக் வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ ஸ்பாஞ்ச் வந்து சென்டராக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தா அது வந்து பவுன்ஸ் பேக் ஆகணும். அப்படி பவுன்ஸ் பேக் ஆச்சுன்னா அது வந்து பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு, நீங்கள் இப்படி கூட வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளாஸில் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த டிப் உங்களுக்கு புதுசாக இருந்ததுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இனிமேல் வந்து ஸ்பாஞ்ச் செக் பண்ணணுன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்து செக் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச் வந்து கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகட்டும்னு சொல்லிவிட்டு அதை வந்து ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆன பிறகு அது வந்து நான் வந்து 2ஆக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீம் வந்து பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். விப்பிங் க்ரீம் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து லோ ஸ்பீடில் தான் பீட் பண்ணணும். ஸோ 1ல் வச்சு பீட் பண்ணிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணி பீட் பண்ணி அதுக்கப்புறம் பவுல் வந்து ரிவர்ஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். நல்லா ஒரு சூப்பர் கன்சிஸ்டன்சியில் விப்பிங் க்ரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஐசிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஸ்பாஞ்சில் வந்து சுகர் சிரப் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து சுகர் சிரப் சோக் ஆனதும் நான் வந்து விப்பிங் க்ரீம் வந்து ஆட் பண்ணி ஐசிங் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சென்டரில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக க்ரஷ் ஆட் பண்ணியிருந்தேன். அண்ட் பட்டர்ஸ்காட்ச் நட்ஸ் வந்து மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு சுற்றி எடுத்திருந்தேன். ஸோ அதுவும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே இன்னொரு ஸ்பாஞ்ச் வச்சு அதே ப்ராசஸ் தான் ரிப்பீட் பண்ணியிருந்தேன். அகெயின் சுகர் சிரப் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீம் ஆட் பண்ணி நீட்டாக வந்து ஐசிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சென்டரில் ஃபில்லிங்கில் பார்த்திங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் நட்ஸ் வந்து கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து நம்ம கேக் சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்னர்ஸ்லாம் ஐசிங் பண்ணிவிட்டு ஸ்க்ரேப்பர் யூஸ் பண்ணி ஐசிங் முடிச்சுட்டு அண்ட் கோம் வச்சு ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எட்ஜஸ் கட் பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து ஐசிங் செட் ஆன பிறகு அதுக்கப்புறம் பைப்பிங் ஒர்க் பார்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு இந்த கேக்கை வந்து டர்ன் டேபிள்லேருந்து கேக் போர்டுக்கு மாற்றுறது ரொம்ப பெரிய டாஸ்க்கு. லைட்டாக ஸ்லிப் ஆச்சுன்னா கூட கேக் விழுந்துடும். ஸோ ரொம்ப பார்த்து கவனமாக பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு செட் ஆனதும் நான் வந்து பைப்பிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து 2 கலரில் பண்ணியிருந்தேன். லைட் ஆரஞ்ச் அண்ட் லைட் எல்லோ வந்து ஒரே பைப்பிங் பேக்கில் போட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துக்கிட்டேன். ஸோ டிசைன் வந்து எது நல்லா இருக்குமோ அது கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் நானே இந்த டிசைன் பார்த்து தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாக வந்திருந்தது. அண்ட் இன்னொரு முக்கியமான டிப், நீங்கள் கேக்லாம் ஐசிங்லாம் முடித்த பிறகு கேக் வந்து சின்னதாக ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் உடனே பேனிக் ஆகி உடனே அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அந்த கேக் மேலே ரீஒர்க் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் ரீஒர்க் பண்ண அந்த கேக்கோட டேஸ்ட் போயிடும் அண்ட் வந்து அது பார்க்குறதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து ஏதாவது டிசைன்ஸ் வச்சு நம்ம கவர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அப்படின்னு யோசித்து நீங்கள் ஏதாச்சும் ஒன்று கவர் பண்ண பாருங்கள். உடனே பேனிக்காகி ரீஒர்க் மட்டும் பண்ணாதீங்க. இது வந்து என்னோடய கிளாஸில் எனக்கு சொன்ன டிப். நான் வந்து அது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ கேக்கில் நம்ம ரெடி பண்ணியிருந்த சாக்லேட் அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளைலாம் செட் பண்ண பிறகு நம்மளோட 1/2 kg பட்டர்ஸ்காட்ச் கேக் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருந்தது. கேக் பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஸோ ஒன்ஸ் கேக் ரெடி ஆனதும் நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அவங்களும் ஈவினிங் வந்து பிக் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ கேக் மட்டும் சேஃபாக எடுத்துகிட்டு போயிடுங்க, இது என்னோடய ஃபர்ஸ்ட் ஆர்டரில் சொல்லியிருந்தேன். ஸோ வந்து அவங்களும் வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சிட்டு கேக் வந்து உண்மையாகவே சூப்பராக டெக்கர் பண்ணியிருக்கேன். அண்ட் கேக்கோட டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருந்தது. எனக்கு மட்டும் இல்லை, என் டீமில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு உண்மையாகவே ஏதோ பெருசாக அவார்ட் வாங்கின மாதிரி இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு கேக் வந்து ஆர்டர் எடுத்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க அவ்வளோ ஸ்வீட்டாக கமெண்ட் சொன்னதும் நான் அம்மா, தம்பி, ஹஸ்பண்ட் எல்லாருக்கிட்டையுமே ஒரு 100 தடவையாவது அந்த மெசேஜை காமிச்சு அவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தேன். அண்ட் உங்களுக்கும் கேக் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஐ திங்க் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேக்கிங் ரிலேட்டட் வீடியோ டெய்லி அப்லோட் பண்ணணுன்னா கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் டெய்லி அப்லோட் பண்ணுறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மோம் டாட்டர் விலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ ஆல் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. கீப் சப்போர்ட்டிங் அஸ். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye from Hema Kesu.